Hello guys, welcome back to Part Time Travel Tamil. நான் உங்கள் அருண். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 2022 கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது என்னைக்கு பார்த்தீங்கன்னா முந்தானேத்து அன்றைக்கி மட்டும் தாங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், சும்மா போயிட்டு வந்தோம். ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போகல, ஏன்னா ஒர்க் இருந்தது. ஒர்க்குன்றதுனால நம்ம ஃபுல்லாக ஒர்க் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 9:30 கிட்ட ஆகிடுச்சு. அதனால் எங்கேயுமே சுற்றி பார்க்க முடியல. ஸோ இன்றைக்கி ஒரு ஹாஃப் டே வரைக்கும் டைம் இருக்குது, சுற்றி பார்க்கலான்னு போகிறோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பார்க்க போகிறோங்க. சன்ரைஸ்னால் எங்கே தெரியுமா? கொலுக்குமலை, என்னடா மீசப்புலி மலை தானே, மீசப்புலி மலைன்ற இடத்துக்கு தான் போகிறோம். அது மெயினாக பார்த்தீங்கன்னா சன்ரைஸுக்கு தான் ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த இடம் எப்படி இருக்கும், எப்படி போகணும், எல்லாத்தையும் போகிற வழியிலே சொல்கிறோம். வாங்க போகலாம். ஓகே கைஸ், போமா உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும்னு தான் இந்த கிளிப்பை நான் ஆன் பண்ணேன். இது பாருங்க, சின்னதாக பொட்டி மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூம் ஹீட்ரு. நம்ம வந்தோடனே ஆன் பண்ணிட்டோம். நைட் டைமில் ஆன் பண்ணிட்டா ரூம் கரெக்டாக அந்த டெம்பரேச்சருக்கு இருக்குது. இந்த ஜன்னலை திறந்தால் தான் வெளியே எவ்வளோ கோல்டு இருக்குன்னே தெரியுது. அந்தளவுக்கு இது ரூமை வந்து சூடாக வச்சுக்குது. அதே மாதிரி நம்ம துணியெல்லாம் இந்த இடத்துல, இந்த ஷூ துணியெல்லாம் இங்கே வச்சுட்டோன்னா ஈரமாக இருந்தாலும் ஃபுல்லாக காஞ்சிது. ஈஸியாக இருக்குது காய வைக்கிறதுக்கெலாம். சரி வாங்க ட்ராவலை கண்டிப்பாக போகணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:56. இன்னும் ஒரு 1 hour, ½ hour 1 hourக்குள்ளே சன்ரைஸ் வந்துடும். ஸோ அதுக்குள்ளே நம்ம போய் ஆகணும். நம்ம வண்டி வந்து கீழே வந்துருக்கு, லிஃப்ட்டும் ப்ரெஸ் பண்ணியாச்சு, வரப்போகுது. வந்த உடனே கீழே போக வேண்டியதாங்க. ஐயோ என்னாச்சு? பரவாயில்ல எப்போ வந்து எத்தனை வந்துடும் சார்? குளிருண்டா எத்தனை வந்துடுறியா? இப்போ எத்தனை வந்துடு? நான் போய் அவர்கிட்ட பேசினது சரியா? எத்தனை வந்துடுறியா? வந்தாச்சு இருக்கா? வண்டி அங்கே தான் நிற்குதுங்க, போய் ஏற வேண்டியதான். டிரைவர் வந்து அந்த டிக்கெட் போட போயிருக்காங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 500 கிட்ட பே பண்ண வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். அப்படி சொன்னார். 200 இந்தியா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, 100 rupees வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு, 100 rupees இந்த ப்ராப்பர்ட்டி ஓனருக்கு, அது 500. அவங்களுக்கு வந்து 2000 வந்து போயிடும். இது நமக்கு இந்த ட்ரிப் முடிச்சுட்டு தான் நம்மகிட்ட வந்து வாங்குவாங்க. இந்த சென்டரில் தான் பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த வண்டி ஆமாம், இது தவிர்க்கலாம் போனோம்னா நான் இன்றைக்கி போய் எங்கேயுமே போக முடியாது. வீட்டில் படுக்கணும், உடம்பு அந்த அளவுக்கு தவிர. இந்த மாதிரிலாம் இல்லை. நான் இப்போ இந்த வந்த ஸ்பீடுக்கு அந்த வண்டியில் வந்திருக்கேன்னா இந்த இதில் 4 தடவை போய் தலை அடிக்கிறேன். சஸ்பென்ஷன் அவ்வளோ அந்த மலையில் நம்ம இந்த மலைக்கு சண்டை பக்கத்தில்
கம்மியாக இருக்குதுல்ல. சரியான ஒரு பம்பியான ஒரு ரைடுங்க. முடிச்சுட்டு வந்தால் இந்தமாரி ஒரு வியூ. வீடு இருக்கும்னு நினைக்கிறேன். வீடு இல்லை. அப்போ அந்த வழியிலேருந்து வந்திருக்கலாமே. வீடு என்ன இருக்குங்க? வீடு இருக்குது சார். லேபர் இப்போ இது இந்த பக்கம் தான் வழி இருக்கா? இந்த பக்கமும் வழி இருக்கா வெளியே போகிறதுக்கு? இல்லை இந்த பக்கம் இதுதான் வழி. அந்த வீட்டுலாம் இந்த வழி தான். குளிர்துரா பேசுகிறான்னு பார்த்தா குளிருது. இப்போ பார்த்தீங்கன்னா கொலுக்குமலையிலேருந்து இது எந்த இடம் மச்சான்? இது கேம்பிங் போடுறதுங்களா? இதான் கொலுக்குமலை. அதான் கொலுக்குமலை. இது ஃபுல்லாகவே ஏரியா பேர் ஃபுல்லாக இது ஃபுல்லாக கொலுக்குமலை தான்டா. நம்ம போனாட்டி இது இதான் கொலுக்குமலை. அப்படியே பண்ணுவேன். என்ன கிரிஞ்சு பண்ணுங்க. அது டைகர் ஹில்ஸ், இது கொலுக்குமலை. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, காமிக்கிற பாருங்க. இந்த வியூ ஒரு பாத்திரம் அப்படி போகிறோம். ஓகே மேலே தானே வர ஒன்றும் மேலையா? அது அந்த படிக்கட்டு மேலே வழுக்குதுடா பாத்திரம். பார்த்தீங்கன்னா நான் அந்த பேர்கில்ஸ் இந்திய நாட்டின் இராணுவ பணியில் பணியாற்றி உள்ளேன். இதுவா அதுவா ஒரு இடத்துல வியூ பாயிண்ட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இல்லை இதில் மொத்தம் வியூ கிடைக்கல. இதுக்கும் மேலே போகணும் நம்ம. ஐ திங்க் சன்ரைஸை மிஸ் பண்ணிட்டோம். சன்ரைஸ் ஆகிடுச்சு பாதி. மூச்சு வாங்குதுங்க பயங்கரமாக. மேட்டில் ஏறி வந்தது. ஏப்பா ஆக்சுவலாக மீசுப்புலி மலைன்றது அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான். நம்ம அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க ஒரு மலை மேட்டு மேலே வந்து ஏறி சன்ரைஸாக பார்க்க போகிறோம். இப்போ வியூ தெரியல, கிட்ட போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். ஓ இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்பா ஓ God. ஓ சன்ரைஸ் பார்த்தாச்சாங்க. அங்கே சன்ரைஸ் முடிச்சுட்டு மீசப்புலி மலை, ஆக்சுவலாக பேந்தர் ராக். பேந்தர் ராக். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். போயிட்டு இந்த பேந்தர் ராக் காமிக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வர வேண்டியது இருக்குது, ஆனால் வந்தால் சரியான ஒர்த்து.
போன வாட்டி வரும்போது நான் எதுவுமே பார்க்கல, அந்தளவுக்கு மிஸ்ட்டு. இந்த வாட்டி கொஞ்சமாச்சும் ஹில்ஸை பார்க்க முடியுது. அதுவும் இந்த ஆப்போசிட் ஹில்ஸு சுத்தமாக தெரியல. ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தமிழ்நாடு பார்டர், தமிழ்நாடு பார்டர் ஆகிடும். ஃபுல்லாக தான் தமிழ்நாடு. இது வந்து இப்போ நிற்கிற இடம் கேரளா. அது அந்த சைடு பார்த்தீங்கன்னா குரங்கணி ரேஞ்சு. ஆமாம், கொஞ்சம் தூரம் தான் அந்த ஹில்ஸ்லாம் குரங்கணி ரேஞ்சு. ஸோ அங்கே ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறமா இங்கே ஓன் வெஹிக்கிள் எதுவும் அலோவ் பண்ணல. ஸோ ஃபுல்லாக வந்து அது முன்னாடி வரைக்கும் இங்கெல்லாம் வந்து பைக் எடுத்துகிட்டு வரலாமா, ஆனால் இப்போ அலோட் கிடையாது. ஒன்லி ஃபார் ஜீப் சஃபாரி. அந்த ஜீப் சஃபாரியே கூட வந்து ஜென்ஸு மேனேஜ் பண்ணலாம், லேடிஸ் கொஞ்சம் கஷ்டம் தான். அப்படி சொல்ல முடியாது, வராங்க உடம்பு முடியும்னு நினச்சா முடியும். உடம்பு திடமாக இருக்குங்க வருவாங்க. ஏன்னா அந்த குழுக்களில் வந்து நம்மளோட பேர் பார்ட்ஸே இடம் மாறிடும். என்ன உண்மை தானே, இந்த குடல் ஆப்ரேஷனு அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் வர முடியாது. ஏன்னா பேர் பார்ட்ஸு இடம் மாறுற அளவுக்கு உள்ளே இருக்க பேர் பார்ட்ஸ் இடம் மாறுற அளவுக்கு வண்டி போதும். அந்த அளவுக்கு நம்ம போகும்போது வீடியோ எடுக்கும். ஏன்னா வரும்போது நைட்டில் வந்தோம், அது நைட்டுன்றேன் விடிய காலில் வந்தோம். ஸோ சுத்தமாக லைட்டிங் இல்லை, அதனால் ரோடு எப்படி இருந்துச்சு தெரியல. இப்போ போகும்போது முடிஞ்ச அளவுக்கு அதை நான் வீடியோ எடுக்கிறேன், அப்போ தெரியும் அந்த ரோடை பார்த்து. இந்த ஒரு கொலுக்குமலை வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எக்கச்சக்கமாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் வரணும் ஆசைப்பட்டு வந்து பார்க்க யாருமே வந்தோம், வீடியோ இல்லை. அதனால் இந்த வாட்டி சரி ஓகே வந்துடும், உங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை காமி பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நல்லா இருக்குது. செம்மையாக இந்த காற்று சத்தம் அதிகமாக கேட்கணும்னு நினைக்கிறேன் மைக்கில். மைக்கே சொல்லணும். இல்லை மைக்கே சொல்லுலையா? என்னோட வாய்ஸ் பதிவு நல்லா ஃபன் பண்ணுற மாதிரி நீ. ஐயோ இப்போ இதில் எதுவும் பதிவாயிருக்காது, அதுக்கு நழுவாது. இல்லை பதிவாயிருக்கும். சரி, அந்த பேந்தர் ராக் மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம். இது இன்னும் கீழே போகணும்னு நினைக்கிறேன். இல்லை இங்கே நிற்கிறாங்களா? வந்துட்டோம், பேந்தர் ராக் கிட்ட வந்துட்டோம். ரொம்ப அபாயகரமான ஒரு சாலை இல்லை பாதை, அபாயகரமான ஒரு பாதையில் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ரெண்டு பக்கம் கால் வச்சுட்டு கால்லாம் ஒத்துருது. கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேந்தர் ராக் பார்க்குறீங்களா? 1 2 3. ஃபைனலி பேந்தர் ராக் விசிட் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா திருப்பி ரூமுக்கு தான் போகிறோம். இப்போது ஜீப் சஃபாரி அந்த போகிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த ரூட்டை வந்து காமிச்சிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுப்போம். வாங்க ஜீப் ஏறுவோம் வாங்க. செம்ம ஒரு ஆஃப் ரோடிங்க, அந்தமாரி ஒரு ஆஃப் ரோடிங் வேறு எங்கேயுமே நான் பார்த்தது கிடையாது. சரியான ஆஃப் ரோடிங்காக இருக்கும், நீங்களே பார்ப்பீங்க பாருங்களா.
அதுக்காக